Dear friends, welcome to Is American English. Take your Raymond Murphy's book. It's English Grammar News. We have come here to the video number 153. It's on the page number 162. It's the Unit 81 and it's the Cambridge University Press. Dear folks, what you're seeing is possessing something. A man possesses something. A girl's dress. Girl apostrophe S in dress, a boy's shirt, boy apostrophe S, Ramu's car, Ramu apostrophe S, animal's possession, lion's teeth, birds, parrot's nest, and time, place, Chennai's population. And time expressions, today's meeting. So here all we are using apostrophe as for material. See, the ink of this pen. Ink of this pen. Here, coming here, what you're going to see is possession, possessing something of the pronouns. What is the possessive pronouns? My country. My is a my is, what is my? My is possessing pronoun. My car. Our car, your car, his car, her car, its car, their car. So it is pronoun possession. A friend of mine, a friend of mine, my own house, on my own, by myself. So myself, my, mine, own, all these are called possessive pronouns. Pronoun stands for some other noun. See, a friend of mine. Means my friend, a friend of Tom's, it is Tom's friend, a friend of mine, a friend of Tom's, etc. We say, a friend of mine, a friend of yours, a friend of mine came to my house, a friend of yours has called you, a friend of his is speaking, a friend of us, a friend of us is there, a friend of theirs. Is there. So, not a friend of me. You're not supposed to say a friend of me. You're not supposed to say a friend of you. You're not supposed to say friend of him. I'm going to a wedding on Saturday. I'm going to a wedding on Saturday. On Saturday, I'm going to a wedding. I'm going to a wedding on Saturday. I'm going to a wedding on Saturday. A friend of mine is getting married. A friend of mine is getting married. I'm going to for a wedding on Saturday, a friend of mine is getting married, not a friend of me. You're not supposed to say a friend of me. What you have to supposed to say is a friend of mine. We went on holiday with some friend of ours, some friend of ours. You don't say not some friends of us, some friends of ours. Michael had an argument with a neighbor of his. Neighbor of him, you're not supposed to say neighbor of his. It was a good idea of yours. You don't say it was a good idea of you. It was a good idea of yours to go swimming this afternoon. It was a good idea of yours to go swimming this afternoon. In the same way, we say a friend of Tom's. A friend of Tom's is coming here. A friend of my sister. A friend of my sister's. Etc. See, it was a good idea of Tom's to go swimming. That woman over there is a friend of my sister's cousin. My sister's, friend of my sister's. See here, my own, your own, my own. We use my own, your own, his own, her own, its own, our own, their own. It is my own house. It is your own house. It is her own house. It is her own house. It's their own house. So, my own house, your own car, her own room. We can't say an own. You don't say an own. An own house. It is an own house. No. My own. An own car. See? Say, you're not supposed to say an own. My own, your own, something that is only mine. It belongs only to me. It belongs only to you. It is your own. Not shared or borrowed. It is not shared. My own car. It is not shared by somebody. My own house. It is not shared by anybody. My own.
You don't say my and own. See, I don't want to share a room with anybody. I want my own room. So all these are called possessing. Pronouns, how you are using. Veera and George would like to have. Their own house. They want not an own house. Their own house. You don't use an own house. Their own house. It's a pity that the flat hasn't got its own entrance. It's my own fault. That I have got no money. I buy too many things I don't need. Since I buy too many things which I don't need, it's my own fault that I have got no money. Why do you want to borrow my car? Why can't you use your own? Your own means what? Your own car. Why don't you use your own car? So, dear friends, apostrophe yes. You have two or three sisters. Their friend. Sisters, apostrophe. After this, you are using apostrophe and friend. Like that, for things you are using of. And here, these are the possessing pronouns which you have seen. A friend of mine, my own house, on my own, by myself. Then you are seeing here, my own, your own, my own car means you are not ready to share with anybody, it is your own. You don't use an, right? Hope you are able to understand. I request you gentlemen to come forward and tell what you are able to understand. I am Upendra Vasant. Now I am going to see why we should not use an before own. See, for example, your own car or my own car, if we use an, it becomes different because we are particularly mentioning it. Another example is, it's my room or it's my vehicle. If it's our vehicle means okay. If my vehicle means, we no need to use an. Yes, you come. You being a student, what you are able to understand, you have to look at the bow, look at the camera and speak on your own. A friend of mine, a friend of Tom's, might not a friend of me and yours. Good. Some friends of yours, you have to... Michael had an argent with the neighbor's office. My yours, his, her, it's our, their and own. My own, your own, their own house, their own entrance. நண்பர்களே, ஏஸ் அமெரிக்கன் ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். உங்களுடைய ரேமன் மர்ஃபியினுடைய ஆங்கில பழையன்பாடு புக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். வீடியோ நம்பர் 153, பேஜ் நம்பர் 162. சொந்தம் கொண்டாடுகிறோம். ஒரு பெண்ணினுடைய ரூம் அறை என்று சொல்கிற பொழுது கேர்ள் போட்டுட்டு அப்பாஸ்ட்ரஃபி எஸ் போட்டுற கேர்ள்ஸ் ரூம் என்று சொல்கிறாய். GIRLS அப்பாஸ்ட்ரஃபி எஸ் ரூம். ஒரு பெண்ணினுடைய ரூம், பெண்களுடைய ரூம் பன்மையிலே வருகிற பொழுது கேர்ள்னு போட்டுக்கொண்டு என்ன பண்ணுகிறாய்? கேர்ள்ஸ் என்று போட்டுவிட்டு அதுக்கு பிறகு அப்பாஸ்ட்ரஃபி எஸ் போட்டு விடுகிறாய். கேர்ள்ஸ் ரூம் என்று சொல்கிறாய். அதே போன்று பாய், பாய்ஸு, ராமாஸு, ராமாவுடைய கார் என்று சொல்கிறாய். இதே போன்று மிருகங்களுடைய பெயர்கள், லயன்ஸ் டீத் என்று சொல்கிறாய். பறவைகள், பேரட்ஸ் நெஸ்ட் என்று சொல்கிறாய். அதே போன்று ஊர், சென்னை பாப்புலேஷன் என்று சொல்கிறாய். அதே போன்று நேரகால வெளிப்பாடுகள், டுடேஸ் மீட்டிங் என்று சொல்கிறாய். இங்கே பாருங்கள், டுடேஸ் மீட்டிங். இப்படியாக இவைகள் அனைத்தும், டுடேஸ் மீட்டிங், இவைகள் அனைத்தும் சொந்தம் கொண்டாடக்கூடியதாக இருக்கிறது. அதே இங்கே பாருங்கள், மையுனா என்னுடைய, அவர்னா எங்களுடைய, யுவர்னா உன்னுடைய, இஸ்னா அவனுடைய,
ஹர்னா அவளுடைய, இட்ஸ்னா அதனுடைய, தேர்னா அவர்களுடைய. அதே போன்று மைன் என்றால் என்னுடையது, அவர்ஸ் என்றால் எங்களுடையது, யுவர்ஸ் என்றால் உன்னுடையது, இஸ் என்றால் அவனுடையது, மை ஓன் என்னுடைய சொந்தமான, இவைகள் அனைத்தும் சொந்தம் கொண்டாடக்கூடிய பிரதிபேட்சர்களாக வருகிறது. ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் என்றால் என்ன, என்னுடைய ஒரு நண்பன். மை ஓன் ஹவுஸ் என்றால் என்னுடைய சொந்த வீடு. ஆன் மை ஓன் என்றால் என்ன, நான் சொந்த முயற்சியாக. பை மை செல்ஃப் என்றால் நானே, மை செல்ஃப் நானே. மை ஓன் என்னுடைய சொந்தமான, மை ஓன் ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் என்னுடையது. இவை அனைத்தும் சொந்தம் கொண்டாடக்கூடிய பிரதிபேட்சர்களாக இருக்கிறது. ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் என்னுடைய ஒரு நண்பன், ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் டாம்ஸ் டாமனுடைய ஒரு நண்பன். இப்படியாக வாக்கிய சொற்றொடர்களை சொந்தம் கொண்டாடக்கூடிய நேரத்திலே பயன்படுத்துகிறோம். வி சே ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் என்னுடைய ஒரு நண்பன், என் ஃப்ரெண்ட் ஆஃப் யூர்ஸ் உன்னுடைய ஒரு நண்பன், ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் இஸ் அவனுடைய ஒரு நண்பன், ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் ஹர்ஸ் அவளுடைய ஒரு நண்பன், ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் அவர்ஸ் எங்களுடைய ஒரு நண்பன், ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் தேர்ஸ் அவர்களுடைய ஒரு நண்பன் என்று சொல்கிறோம். நாட் ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மீ. மீ வரக்கூடாது, யூ வரக்கூடாது, ஹிம் வரக்கூடாது. யூ மீ ஹிம் இவைகள் மூன்றும் ஆப்ஜெக்டாக வருகிறது, செயற்படுபொருளாக வருகிறது. ஹீ கேவ், ஐ கேவ் ஹிம், நான் அவனுக்கு கொடுத்தேன். அவனுக்கு என்று வருகிற பொழுது அது ஆப்ஜெக்டாக வருகிறது, அது சொந்தம் கொண்டாடுவதில்லை. ஸோ எ ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் என்று தான் வர வேண்டும். எ ஃப்ரெண்ட் ஆஃப் ஹிம் என்று வரக்கூடாது, எ ஃப்ரெண்ட் ஆஃப் ஹர் என்று வரக்கூடாது, ஹர்ஸ் என்று வர வேண்டும். ஸோ அதே போன்று ஐ எம் கோயிங் டு எ வெட்டிங் ஆன் சாட்டர்டே, ஒரு சனிக்கிழமை, இன்றைய சனிக்கிழமை நான் ஒரு திருமணத்துக்கு செல்கிறேன். ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் என்னுடைய ஒரு நண்பன், என்னுடைய ஒரு நண்பன், என்னுடைய ஒரு நண்பன் என்று வருகிறது. ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் இஸ் கெட்டிங் மேரிட், அவனுக்கு திருமணம் ஆகப் போகிறது. நாட் ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மீ என்று சொல்லக்கூடாது, நாட் ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மீ என்று சொல்லக்கூடாது. வி வெண்ட் ஆன் ஹாலிடே வித் செம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் அவர்ஸ், நாங்கள் விடுமுறைக்கு எங்களுடைய ஒரு சில நண்பர்களுடன் நாங்கள் சென்றோம். நாட் சம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் அஸ் என்று சொல்லக்கூடாது, அஸ் எங்களுக்கு நண்பர்கள் என்று சொல்லக்கூடாது, எங்களுடைய சில நண்பர்கள் ஃப்ரெண்ட் ஆஃப் அவர்ஸ் என்று தான் சொல்ல வேண்டும். மைக்கேல் ஹேட் அன் ஆர்கியூமெண்ட் வித் எ நெய்பர் ஆஃபீஸ். மைக்கேல் அவனுடைய ஒரு பக்கத்து வீட்டுக்காரருடன் சண்டையிட்டான். அவனுடைய ஒரு பக்கத்து வீட்டுக்காரர், நெய்பர் ஆஃபீஸ், நெய்பர் ஆஃப் இம் என்று சொல்லக்கூடாது, அவன் பக்கத்து வீட்டுக்காரர், அவனுடைய இட் வாஸ் எ குட் ஐடியா ஆஃப் யூர்ஸ், உன்னுடைய அந்த கருத்து சிறந்ததாக இருக்கிறது. டு கோ ஸ்விம்மிங் திஸ் ஆஃப்டர்நூன், இன்று மாலை பொழுதிலே ஸ்விம்மிங் பூலிலே நீச்சல் குளத்திலே நீச்சல் அடிக்கலாம் என்று சொன்ன உன்னுடைய கருத்து மிகச்சிறந்த கருத்தாக இருக்கிறது உன்னுடையது. குட் ஐடியா ஆஃப் யூர்ஸ் என்று சொல்ல வேண்டும், குட் ஐடியா ஆஃப் யூ என்று சொல்லக்கூடாது. இந்த சேமே அதே வகையிலே வி சே ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் டாம்ஸ், டாமினுடைய ஒரு நண்பன் என்று சொல்கிற பொழுது ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் டாம்ஸ் அபாஸ்ட்ரஃபியஸ் போட்டு விடுகிறாய், டாம் அபாஸ்ட்ரஃபியஸ் டாமினுடைய ஒரு நண்பன் என்று வருகிறது. ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மை சிஸ்டர்ஸ் என்னுடைய சகோதரியினுடைய ஒரு தோழி என்று வருகிறது, ஏ ஃப்ரெண்ட் ஆஃப் மை சிஸ்டர்ஸ் என்று வருகிறது. இட் வாஸ் எ குட் ஐடியா ஆஃப் டாம்ஸ் டு கோ ஸ்விம்மிங், டாமினுடைய ஒரு ஐடியா நீச்சல் அளிக்கலாம் என்று சொன்ன கருத்து மிகச்சிறந்த கருத்தாக இருக்கிறது, அவனுடைய சிறந்த கருத்தாக இருக்கிறது, டாமினுடைய சிறந்த கருத்தாக இருக்கிறது என்று சொல்கிற பொழுது இட் வாஸ் எ குட் ஐடியா ஆஃப் டாம்ஸ் என்று வருகிறது. அதே போன்று தட் விமன் ஓவர் தேர், அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண், அவள் யார் என்று பார்த்தால் எ ஃப்ரெண்ட் ஆஃப் மை சிஸ்டர்ஸ் என்னுடைய சகோதரியுடைய ஒரு தோழியாக இருக்கிறாள், என்னுடைய சகோதரியினுடைய தோழி. ஒன் ஆஃப் மை ஃப்ரெண்ட் ஆஃப் மை சிஸ்டர்ஸ், எ ஃப்ரெண்ட் ஆஃப் மை சிஸ்டர்ஸ் என்னுடைய சகோதரியினுடைய தோழியாக வருகிறாள். அதே போன்று மயோன் நானே, மயோன் என்னுடைய சொந்தமான, யுவர் ஓன் உன்னுடைய சொந்தமான. ஸோ மயோன் ஹவுஸ் என்று சொல்கிறோம், மயோன் என்னுடைய சொந்தமான ஹவுஸ், உன்னுடைய சொந்தமான ஹவுஸ், யுவர் ஓன் ஹவுஸ், இஸ் ஓன் ஹவுஸ் அவனுடைய சொந்தமான ஹவுஸ் என்று சொல்கிறோம், ஹர் ஓன் ஹவுஸ் அவளுடைய சொந்தமான வீடு என்று சொல்கிறோம், இட்ஸ் ஓன் ஹவுஸ் ஓன் இங்கே இருக்கிறது அவனுடைய சொந்தமான வீடு, அவர் ஓன் கண்ட்ரி எங்களுடைய சொந்தமான நாடு, தேர் ஓன் கண்ட்ரி அவர்களுடைய சொந்தமான நாடு என்று வருகிறது. மயோன் ஹவுஸ் என்னுடைய சொந்தமான வீடு, யோர் ஓன் கார் உன்னுடைய சொந்தமான கார், ஹர் ஓன் ரூம் அவளுடைய சொந்தமான அறை என்று வருகிறது. யூ கேனாட் சே ஆன் ஓன் என்று சொல்லக்கூடாது, ஆன் என்று ஓர் என்று போடக்கூடாது, ஆன் ஓன் ஹவுஸ் என்று சொல்லக்கூடாது, ஆன் ஓன் கார் என்று சொல்லக்கூடாது. மை ஓன் கார், யுவர் ஓன் கார், சம்திங் தட் இஸ் மைன், ஏதோ ஒன்று என்னுடையது, ஏதோ ஒன்று உன்னுடையது என்று சொல்கிற பொழுது மை ஓன், யுவர் ஓன், மை ஓன் பென், மை யுவர் ஓன் செல்போன், நாட் ஷேர்ட் ஆர் பாரர்டு, இந்த செல்போனும் இந்த பேனாவும் இந்த வீடும் யாராலும் நான் ஓசியிலே வாங்கினதில்லை, இல்லை யாருடனும் நான் பகிர்ந்து கொள்ளவில்லை, இது எனக்கு மட்டுமே
சொந்தம் என்று சொல்லிக்கிற பொழுது மை ஓன் ஹவுஸ் என்னுடைய சொந்தமான வீடு, மை ஓன் கார் என்னுடைய சொந்தமான கார், அது யாரும் அதில் பங்கு, எங்கள் தந்தையார் இல்லை, தாய் இல்லை, சகோதரி இல்லை, சகோதரன் இல்லை, அது எனக்கு மட்டுமே என்று சொல்லிக்கிற பொழுது மை ஓன் கார், மை ஓன் ஹவுஸ், யுவர் ஓன் கார், யோ உன்னுடைய சொந்த வீடு, உன்னுடைய சொந்த கார் என்று வருகிறது. ஐ டோன்ட் வாண்ட் டு ஷேர் ஏ ரூம் வித் எனிபடி, என்னுடைய அறையில் மற்றவர்கள் யாருடன் நான் தங்க விரும்பவில்லை. ஐ வாண்ட் மை ஓன் ரூம், எனக்கு என்னுடைய சொந்த ரூம் வேண்டும், அதை யாருடனும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. வீரா அண்ட் ஜார்ஜ் வுட் லைக் டு ஹேவ் தேர் ஓன் ஹவுஸ், வீராவும் ஜார்ஜும் அவர்களுக்கு ஆனால் அவர்களுடைய சொந்த வீட்டிலே இருக்க விருப்பப்படுகிறார்கள், நாட் அன் ஓன் ஹவுஸ், ஓன் ஹவுஸ் இல்லை. அதே போன்று இட் இஸ் எ பிட்டி தட் த ஃபிளாட் ஹேஸ்ன் காட் இட்ஸ் ஓன் என்ட்ரன்ஸ், இது ஒரு சோகமான நிகழ்வு. அந்த ஃபிளாட்டுக்கு அதற்கு என்று தனி பாதை இல்லை, ரெண்டு ஃபிளாட்டுக்கு சேர்ந்து ஒரு பொது பாதை இருக்கிறது, அந்த ஃபிளாட்டுக்கு என்று தனி பாதை கிடையாது. இட்ஸ் ஓன் என்ட்ரன்ஸ், இட் இஸ் எ பிட்டி என்றால் என்ன, அது ஒரு சோகம். தட் த ஃபிளாட், ஃபிளாட் என்றால் குடியிருப்பு, அடுக்குமாடி குடியிருப்பு, த ஃப்ளாட் ஹேஸ் இன் காட், அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு தனக்கென்று ஒரு தனி பாதை இல்லை, அது பகிர்ந்து கொள்ளப்படுகிறது இரண்டு பேர்களிடம், இரண்டு பேர்களுடன். ஸோ இட்ஸ் மை ஓன் ஃபால்ட், எது என்னுடைய சொந்த தவறு, ஏற்றுக்கொள்கிறாய் தட் ஐ காட் நோ மணி, என்னிடம் பணம் இல்லாதது என்பது அதனுடைய என்னுடைய ஒரு சொந்த தவறு. ஐ பை டூ மெனி திங்ஸ், ஏகப்பட்ட பொருட்களை வாங்குகிறேன். ஐ டோன்ட் நீட், எனக்கு தேவையில்லாத பொருட்களை, ஏகப்பட்ட பொருட்களை வாங்குகிற காரணத்தினாலே அது என்னுடைய சொந்த தவறாக இருக்கிறது. வை டூ யூ வாண்ட் டு போரோ மை கார், எதற்காக நீ என்னுடைய காரை ஓசி வாங்குகிறாய். வை கான்ட் யூ யூஸ் யோர் ஓன், உன்னுடைய சொந்த காரை நீ ஏன் உபயோகப்படுத்த மாட்டேன் என்கிறாய். யோ ஓன் கார், யோ ஓன் என்றால் உன்னுடைய சொந்தமான. ஸோ நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது சொந்தம் கொண்டாடக்கூடிய பெயர்ச்சொல், இங்கே சொந்தம் கொண்டாடக்கூடிய பிரதிபெயர்ச்சொற்கள் மை, அவர், யுவர், யுவர் இஸ் ஹர், மை செல்ஃப், அவர் செல்ஃப், யோர் செல்ஃப், மை ஓன், யோர் ஓன், இஸ் ஓன், ஹர் ஓன், ஃப்ரெண்ட் ஆஃப் மைன், ஃப்ரெண்ட் ஆஃப் யோர்ஸ், ஃப்ரெண்ட் ஆஃப் இஸ், ஃப்ரெண்ட் ஆஃப் ஹர்ஸ், இவைகள் அனைத்தும் சொந்தம் கொண்டாடக்கூடியது, பொசசிவ் ப்ரொனவுன்ஸ் என்று சொல்கிறோம். ஸோ நண்பர்களை, இனி அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் மற்றவர்களை பார்ப்போம். தேங்க்யூ வெரி மச்.